ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், எங்கள் வீட்டு ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் ஒன்று இருந்தது. ஸோ அது 110 கரண்ட். அதை நாங்கள் இந்த ரெகுலேட்டரை வச்சு நாங்கள் எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், எங்கள் வீட்டில் வந்துட்டு வழமையாக நாங்கள் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து 220 தான். இது வந்து 110, அதே போல் இது வந்து 220. இது வந்து அதில் மீட்டர், இது வந்து ஒன் ஆஃப் சுவிட்ச், அதில் ஃபியூஸ், அதே போல் இதில் வந்து ஒரு சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்ச் வந்து எதுக்குன்னு சொன்னால், நாங்கள் வந்து இதில் பவரை வந்து நாங்கள் எது மூலமாக கொடுக்க போகிறோம், அதாவது 110னா 220 சொல்லி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதை 220க்கு நான் மாற்றிட்டு இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்கிறதாங்க 220 கரண்ட் ப்ளக்கில் கொடுத்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கரண்ட் இப்போ இதுக்கு வருதுன்னு சொல்லி மீட்டர் காட்டுது. ஸோ வாங்க இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், வேலை செய்யுதா இல்லை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுதான் ஃப்ரிட்ஜில் ஒயர். இதில் 3 பின்னை வந்து நான் கலட்டிட்டேன். ஏன்னு சொன்னால் இதில் வந்து 3 பின் போடையில, அது 2 பின் தான். ஸோ இதை வந்து நாங்கள் எப்படி தான் ஒயர் மூலமாக தான் கனெக்ட் பண்ண போகிறோம். ஃபேஸ் நியூட்ரல் ரெண்டையும் கனெக்ட் பண்ண போகிறோம். கனெக்ட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு. 110 தான் கனெக்ட் பண்ணணும். 220 கனெக்ட் பண்ணணும்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்கு ஆப்பு தான். அதனால் 110 கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் சுவிட்சை போட்டு பார்ப்போம் ஃப்ரிட்ஜ் வேலை செய்தா இல்லை என்ன நடக்குது. ஸோ சுவிட்ச் போட்டாச்சு, கரண்ட் ஓகே. இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃப்ரிட்ஜ் வந்து வேலை செய்யுது, சத்தம் கேட்குது. அதே போல் நாங்கள் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கலாம், அவ்வளோ அது பல்ப் பெரியுதா இல்லை ஃப்ரிட்ஜ் எரியுதான்னு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரிட்ஜ் வேலை செய்யுது, நல்லாவே கூலிங்கும் ஆகுது. ஸோ நீங்களும் இப்படி 110 ஃப்ரிட்ஜ் இருந்தால் இப்படி யூஸ் பண்ணி பார்க்கலாம். புதுசாக எதுவும் 110 ஃப்ரிட்ஜ் வாங்கினீங்கன்னா தெரியாமல் போய் நீங்கள் 220 கொடுத்துடாதீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அந்த தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த தகவல். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் பிரதாப் டெக்னாலஜி.